நல்லா வாய் பேசு. நீ ஏதாவது கேள்வி கேளுமி. அதான் பேசுறான் பாரு. அதுதான் உன்கிட்ட தான் பேசணுமா? விசிலடி விசிலடி இப்போ விசிலடி. அப்பு குட்டி, அப்பு. விசிலடி விசிலடி பார்க்கலாம். அப்படி அடிப்பேன்லடா. வேணாமா? குட்டி பையா வாடா வாடா போ. குட்டி பையா சிரிக்கிறது. புச்சிக்குட்டி சொல்லு. புச்சிக்குட்டி சொல்லு. பேசுடா போ. குளிச்சுக்கிறியா? தண்ணி ஊற்றிக்கிறியா போ? அப்பு தண்ணி ஊற்றிருக்கோன்னே இதான் இங்கே இது சொம்பு பார்க்குறான். திரும்பிட்டானா உன்ட்ட? தண்ணி ஊற்றிக்கிறியா? குளிச்சுக்கிறியா போ? மண்டையா மண்டையா. பறந்துட்டு வந்துட போறான்டா. அப்பு குட்டி, அப்பு குட்டி. என்னது? என்ன எந்த ஆங்கிள் திரும்பினா இந்த பக்கம் திரும்பிக்கிறான். அப்பு இப்போ எதுக்கு அழுவுற? டேய் எங்க எங்க வரணும்? எங்க வரணும்? எங்க வரணும் சொல்லு. ஒலிக்க வைக்கிறியான்னு சொல்ற மாதிரி இருக்கு. அப்பு குட்டி எங்க வரணும்டா? குட்டி பையா, அப்பு குட்டி, அப்பு. என்னாச்சு? என்னாச்சு? அம்மி எல்லாம் சொன்னாங்களா? அம்மி புஜிக்கு புஜிக்கு அம்மி அம்மி ஏதாவது சொன்னாங்களா உன்னைய? ஏய் அதெல்லாம் கடிக்கூடாதுடா. போச்சு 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 போச்சு. டாடி திட்டினாரா உன்னைய? அப்பு இருந்துட்டான். ஐயோ